ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எங்கள் வீட்டுக்கு வெயில் தாங்காமல் வழி தவறி ஒரு கெஸ்ட் வந்திருந்தாங்க. அவங்க தான் இவங்க. இந்த அழகான குழந்தை பறவை எந்த வகைன்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு இந்த பறவை என்ன பறவைன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இவனுக்கு நாங்கள் தண்ணி சாப்பாடு எல்லாமே கொடுத்தேன். ஆனாலும் அவங்க அம்மாவை அவன் தேடிட்டே இருந்தான். ராத்திரி பூரா இவன் வீட்டுக்குள்ளேயே இருந்தான். இப்போ காற்று வாங்கலான்னு சொல்லிட்டு வெளியில் கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே பார்த்தீங்களா, வெளியில் காற்று வாங்க ஆரம்பித்ததும் இவன் கொஞ்சம் பிரிஸ்க் ஆகிட்டான். ராத்திரி பூரா அவன் கொஞ்சம் கூட பேசவும் இல்லை. இப்போ தான் பாருங்கள் கத்த ஆரம்பிச்சிட்ருக்கான். காலையில் குழந்தைய காணானா அவங்க அம்மா இவனை தேடி இங்கேயே வந்துட்டாங்க பாருங்கள். அங்கேக்குள்ளே அவங்க அம்மா பறந்துக்கிட்டே இருந்தாங்க இவனை பார்த்துட்டு. இவனும் இப்போ ஏன் கத்த ஆரம்பித்தான்னு தெரியுதா, அவங்க அம்மாவை பார்த்தனால தான் அவன் கத்த ஆரம்பிச்சிட்டான். இங்கே பாருங்கள், அவங்க அம்மாவை தேடிட்டு எப்படி ஓடிட்டுருக்கான் பாருங்கள். அங்கே தான் அவங்க அம்மாவும் பக்கத்தில் இருக்காங்க. ஆனால் இவங்க 2 பேரும் இன்னும் மீட் பண்ணவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் இவனை மாதிரி இருக்க 2-3 பறவைங்க இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவனை தான் தேடுறாங்கன்னு சொல்லிட்டு அவனை அவங்க பார்க்குற மாதிரி நான் விட்டுட்டேன். இப்போ இவங்க அவங்க அம்மாவோட சேர்றாங்களா இல்லையான்னு பாருங்கள். 2 பேரும் பார்த்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா, அவங்க 2 பேரும் எவ்வளோ அழகாக கொஞ்சிட்டு இருக்காங்கன்னு. அவனை பாருங்கள், அவங்க அம்மாவை பார்த்துட்டோன்னு எவ்வளோ சந்தோஷமாக குதிச்சிட்ருக்கான்னு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இதுதாங்க ஒரு அம்மாவுக்கும் அவங்க குழந்தைக்கும் இருக்கிற ஒரு பாண்ட். அவனோட அம்மாவோட இடத்த யாராலையும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. அவங்க அம்மாவை பார்த்து தான் அவன் எவ்வளோ சந்தோஷமாயிட்டான் பாருங்கள். 2 பேரும் எவ்வளோ அழகாக குஞ்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்களா. என்னங்க, இதை பார்த்து உங்களுக்கு ஞாபகம் வரலையா? இன்றைக்கி அன்னையர் தினம். எல்லா அன்னையர்களுக்கும் அன்னையர் தினம் நல்வாழ்த்துக்கள். இந்த குட்டி பறவை மாதிரி நீங்களும் இப்போ உங்கள் அம்மாவோட சந்தோஷமாக ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள்.